ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டிப்ஸ் லவ்னியா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அமேசான்ல இருந்து ஓவன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஓவன்ல மைக்ரோவேவ் மோட், கிரில் மோட், கன்வென்ஷன் மோட், இந்த மாதிரி எல்லா ஸ்பெசிலிட்டிஸும் இருக்கிற மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஓவன்ல 30 வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி மொபைல்ல இருந்து ஸ்கேன் பண்ணி குக் பண்ணிக்கலாம். மைக்ரோ ஓவன் அன்பாக்சிங் மற்றும் மைக்ரோ ஓவன்ல என்ன பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த பார்ட்ஸ்லாம் எதுக்கு யூஸ் பண்றோம், இதை பத்தின டீடைல் ரிவ்யூஸ் பத்தி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நாங்கள் அமேசானில் மைக்ரோ ஓவன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வாங்க அன்பேக் பண்ணி உள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே ரவுண்டாக ஒரு பெரிய கிளாஸ் வச்சுருந்தாங்க. அடுத்து ஒரு ரோலர் வச்சுருக்காங்க. செலோடேப் எல்லாம் நல்லா ஒட்டி சூப்பராக பேக்கிங் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பொருளும் டேமேஜ் ஆகாதபடி பேக்கிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. அடுத்து இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மேனுவல் வச்சுருக்காங்க. அடுத்து நம்மளோட மைக்ரோ ஓவன், இதை எடுத்து கிச்சனில் செட் பண்ணிடலாம். மைக்ரோ ஓவனை கிச்சனில் செட் பண்ணியாச்சு. வாங்க இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன பொருள்லாம் இருக்குன்றதை பார்த்துடலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தெர்மோகோல் கொடுத்துருக்காங்க. அந்த தெர்மோகோலில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னா, உள்ளே வச்சு யூஸ் பண்ணக்கூடிய அந்த திங்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி வச்சுருக்காங்க. இதோட பேர் ரோட்டிசரி போர் ஹேண்டில். அடுத்து இதில் 2 ரேக் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஹை ரேக், இன்னொன்று லோ ரேக். இது பேர் ரோட்டிசரி போர். டிக்கா பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு தவா கொடுத்துருக்காங்க. இது மல்டிபர்பஸ் தவா. அவ்வளோதான். இவங்க உள்ளே வைக்கிறதுக்கான கொடுத்துருக்க பொருள் இவ்வளோதான். நம்ம ஓவன் உள்ளே இப்படி தான் இருக்கும். இதுக்குள்ளே சைடில் பார்த்திங்கன்னா ஒரு மைக்கா சீட் கொடுத்துருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணக்கூடாது. ஓவனில் குக் பண்ணுற ஹீட் வெளியே போகிறதுக்காக மேலே ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் ஹீட் வெளியே போகும். அதனால் நம்ம மேலே டவல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஓவன் ஃப்ரண்ட்டில் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணோம்னா நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இதை சேஃபாக யூஸ் பண்ணுறதுக்காக லாக் கீ கொடுத்துருக்காங்க. இந்த லாக் எப்படி ப்ரெஸ் பண்ணுறதுன்னா, ஸ்டாப் பட்டனை 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா லாக் ஆகிரும். லாக் ஆனதுக்கப்புறம் எதாவது ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒர்க் ஆகாது. இதை எப்படி அன்லாக் பண்ணுறதுன்னா, அதே ஸ்டாப் பட்டனை 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பீப் சவுண்ட் கேட்கும். பீப் சவுண்ட் கேட்டோடனே அன்லாக் ஆகிரும். ஃபஸ்ட்டு குக் மோட் இருக்குது. இந்த குக் மோடில் 5 மோட் செட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மோடுமே ஒவ்வொரு சிம்பிள் ரெப்ரசன்ட் பண்ணோம். நம்ம ஃபஸ்ட்டு குக் மோட் செலக்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு மைக்ரோவேவ் அந்த மோடு செலக்ட் ஆகிருக்கும். டிஃபால்ட்டாக 900 செட் ஆகிருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ செட் பண்ணி ஹீட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த தடவை நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா கிரில் மோட் செலக்ட் ஆகும். கிரில் மோடுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு சிம்பிள் இருக்குது. கிரில் மோடில் நம்ம சிக்கன்லாம் கிரில் பண்ணிக்கலாம். பண்ணுறப்ப வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே ஜூஸியாகவும் இருக்கும். அடுத்து குக் மோடை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா கன்வென்ஷன் மோடு செலக்ட் ஆகிருக்கும். அந்த சிம்பிள் தான் கன்வென்ஷனை ரெப்ரசன்ட் பண்ணுது. கன்வென்ஷன் மோட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, உள்ளே ஒரு ஃபேன் வச்சுருப்பாங்க. அந்த ஃபேனில் வர காற்று மூலமாக நம்மளோட ஃபுட்டு ஈவனாக ஒரே மாதிரி குக் ஆகி கொடுக்கும். அதுக்காக கன்வென்ஷன் மோட். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கேக் பேக் பண்ணுறதுக்கு லிக்யூடாக உள்ளே வைக்கிறோம். அதை அந்த காற்று மூலமாக ஒரே மாதிரி குக் ஆகி ட்ரையாக கொடுக்கும். ஸோ அதான் கன்வென்ஷன் மோட். மறுபடியும் குக் மோடை டச் பண்ணோம்னா கிரில் காம்பி மோட் செலக்ட் ஆயிரும். இது கிரில் மோடும் ஆன் ஆயிரும். காம்பினா மைக்ரோவேவ் அந்த மோடும் ஆன் ஆகி ஃபாஸ்ட்டாக குக் ஆகி நம்மளுக்கு ஃபுட்டு ஃபாஸ்ட்டாக ரெடி ஆயிரும். அதுக்காக மறுபடியும் குக் மோடை செலக்ட் பண்ணுறப்ப 5th மோடு கன்வென்ஷன் காம்பி மோடு செலக்ட் ஆகிரும். இதுவும் என்னன்னா கன்வென்ஷன் மோடும் மைக்ரோவேவ் மோடும் ரெண்டுமே ஆன் ஆகி நம்மளோட ஃபுட்டு ஃபாஸ்ட்டாக குக் ஆயிரும்.
அவ்வளோதான். எல்லா மோடையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக ப்ரெஸ் பண்ணுறப்ப மறுபடியும் மைக்ரோவேவ் அந்த மோடே வந்து செட் ஆயிரும். இப்போ நம்ம ஹீட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணுமோ அந்த டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டைம் செட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம் ஆகும், 1 minute வேணுமா, 2 minutes வேணுமா, அந்த மாதிரி டைமை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா ஹீட்டிங் பர்பஸ் வந்து உள்ளே நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் டைம் செட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம வந்து 71 minutes செட் பண்ணிக்கலாம். 71 minutes செட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணுறப்போ உள்ள ஹீட்டிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிரும். இப்போ வந்து நம்ம உள்ளே பார்க்கணும் அப்படின்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து 70 ஸ்டாப் ஆகிருக்குல்ல, அந்த 70 இருந்து வந்து கண்டினியூ ஆக ஆரம்பிக்கும். அடுத்து இந்தியன் கசின்ஸ்னால் இந்தியன் ரெசிபிஸ் எல்லாமே நம்ம மேக் பண்ணிக்கலாம். சாம்பார், எக் கறி, இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து அவங்க கேட்லாகில் கொடுத்துருக்காங்க. அதை ரெஃபர் பண்ணி நம்ம கரெக்டான டைம்லாம் செட் பண்ணி பண்ணோம்னா ஈஸியாக ஹெல்த்தியாக குக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஹாட் ரெசிபிஸ், ரொட்டி பண்ணிக்கலாம். நெய் வந்து நம்ம வெண்ணெயை உள்ளே வச்சுட்டு ஒரு 15 minutes டைம் செட் பண்ணிட்டோம்னா நெய் ரெடி ஆயிரும். அப்புறம் டயட் ஃப்ரை, லோ கலோரி டிஷ்ஷஸ், கிட்ஸுக்கு தேவையான கேக் ரெசிபிஸ், சாக்லேட் ரெசிபிஸ், ஸோ எல்லாமே வந்து நம்ம சூப்பராக பண்ணிக்கலாம் இதில். அடுத்து நம்ம மைக்ரோ ஓவனுக்குள்ளே எப்படி செட் பண்ணி குக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட ஓவன் வந்து இப்படி தான் பிளாங்காக இருக்கும். இதில் வந்து அவங்க கொடுத்துருக்குற இந்த ரோலரை வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து இதுக்கு மேலே வந்து அவங்க கொடுத்த கிளாஸ் ட்ரேயை வந்து வச்சிடலாம். கிளாஸ் ட்ரேயை நல்லா கரெக்டாக இது ஃபிட் ஆகிறபடி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுதான் பேஸ். இதில் வந்து நம்ம மைக்ரோவேவ் மோடை செட் பண்ணி இதில் வந்து ஒரு பவுல், இதுக்குள்ளே வைக்கக்கூடிய பவுலில் வந்து கிளாஸ் பவுலில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம், பால் காய்ச்சிக்கலாம். எது ஹீட்டிங் பர்பஸ் எல்லாமே வந்து இது மேலே வச்சு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். அடுத்து அவங்க கொடுத்துருக்குற ட்ரேயை வச்சிடலாம். இந்த ட்ரேக்கு மேலே நம்ம லோ ரேக்கை ஃபிக்ஸ் பண்ணுறோம். லோ ரேக் எதுக்குன்னா கேக் பேக் பண்ணுறதுக்கெலாம் நம்ம லோ ரேக் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த லோ ரேக் அடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஹை ரேக் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஹை ரேக் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா இதில் வந்து கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன் அதெல்லாம் பண்ணுறதுக்காக நம்ம ஹை ரேக் யூஸ் பண்ணுறோம். அடுத்து ஹை ரேக்கை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பிளேட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து இது வந்து டிக்காக்காக கொடுத்துருக்குற ரொட்டிசரி பாரு. இதை உள்ளே எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். 2 கார்னர்லேயுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பக்கம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி, இதுக்குள்ளே வந்து அந்த ஹோல்குள்ளே கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணதுக்கப்புறம் ஹீட்டாக இருக்கும், இதை கையில் வந்து எடுக்க முடியாது. அதுக்காக இந்த ரொட்டிசரி பார் ஹேண்டில் யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். மைக்ரோ ஓவனுக்குள்ளே கொடுத்துருக்கிறதெல்லாம் எதுக்காக, என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோன்றத பார்த்துட்டோம். அடுத்து இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மைக்ரோ ஓவனில் ஸ்பெஷல் ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. எல்ஜி திங்க்யூன்ற ஆப்பை மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி நம்ம ஒய்ஃபை மூலமாக கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஸ்கேன் பண்ணி குக் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் எல்ஜி திங்க்யூ ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இதை டச் பண்ணால் இப்படி தான் ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் கவுண்டர் டாப்பை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா சைடில் பார்த்திங்கன்னா இல்லை பவர் லெவல், ஸ்கேன் டு குக்கு, இது கீழே வந்து ரெசிபீஸ் காமிக்கும். இந்த ரெசிபீஸை கிளிக் பண்ணோம்னா சர்ச் பார் மாதிரி வரும். இதில் வந்து சப்போஸ் நான் வந்து சாம்பார் டைப் பண்ணுறேன். சாம்பார் டைப் பண்ணோடனே அந்த ரெசிபீஸை வந்து கொடுத்தோடனே அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருது. நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு சென்டுன்ற ஆப்ஷனை வந்து மொபைலில் செட் பண்ணி விட்டோம்னா இதில் வந்து டைம் லெவல் காமிக்கும். அதுலேயே மைக்ரோ ஓவன்லேயே டைம் லெவல் செட் ஆகிரும். இதுலேயும் நம்மளுக்கு டைம் லெவல் காமிக்கும். ஓவனில் ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா குக்கிங் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறமா பீப் சவுண்ட் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து எண்ட் ஆயிரும். இதில் ஸ்கேன் டு குக் ஆப்ஷன், இது எப்படி பண்ணணும்னா நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோமோ அதோட இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம ஓவனுக்குள்ளே வச்சுட்டு ஓவனை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஓவனோட டோர்லேயே வந்து பார்கோட் கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம குக்குன்னு கொடுத்தோம்னா அதோட டைம் எல்லாமே செட் ஆகிரும். செட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா ரெசிபி வந்து குக்காக ஸ்டார்ட் ஆகிரும்.
இந்த மாடலில் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.